அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, திருவண்ணாமலை பாஷா எலக்ட்ரானிக். நான் உங்கள் நண்பன் காதர். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன ஒரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டால்பி செட்டப் வந்து பண்ண போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கஸ்டமர்கிட்ட வந்து சோனி டிவிடி பிளேயர்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 5 பண்ணணுன்னா இப்படி பிரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருந்தார். அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டால்பி போர்டு போட்டு பவர் ஆம்ப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் சரி ஓகே அப்படின்ட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா டால்பி போர்டோட பிளேட்டை வச்சு மார்க்லாம் பண்ணிட்டு நம்ம கட்டிங்லாம் அழகாக பர்ஃபெக்டாக முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே இதில் ஃபிட்டிங்ஸ் தான் ஆக போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கைனர் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. அந்த கைனரோட நேம் நான் சொல்ல விரும்பலை. கைனர் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் வெறும் இந்த மெட்டீரியல் மட்டும் போட்டு டீகோட்டர் மட்டும் போட்டு நம்ம ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். லாஸ்ட்டு ஃபைனல் டச்சில் கைனர் கிடச்சிருக்கும். அதோட அவுட்புட் ஆடியோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் போடுற மாதிரி காமிக்கிறேன். தேவைப்படுறவங்க அதை போய் பாருங்கள், அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஎஸ்பி போர்டு மூலிமா கூட நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். வெறும் சாங் மட்டும் கேட்குற மாதிரி அந்த சோனி பிளேயரில் போட்டு, இல்லை சோனி பிளேயர் மூலியமாக கூட நம்ம கேட்கணுன்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நம்ம ஆர்சி சாக்கெட் வந்து கொடுத்து ஆர்சி சாக்கெட் மூலயமா அந்த 6 சேனல் எடுக்கிற மாதிரி அந்த ஜாக்லேருந்து நம்ம எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இது கண்ட்ரோல் வந்து ஃபுல் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ட்ரோல் நம்ம கொடுத்துருக்கோம். எல்லா ஆடியோவும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அரசு ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா சப்போஸ் அதில் சவுண்டு நம்மளுக்கு அதிகமாக வருது, அதில் ஆப்ரேட் பண்ண முடியலன்னா நம்ம இதில் கூட ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான் ஒரு மெத்தடில் கொடுத்துருக்கோம். இது பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா 1 amps அடாப்டர் வந்து நம்ம பார்த்திங்கன்னா உடச்சி உள்ளே வந்து போர்டு வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வேறு எதுவும் வைக்க முடியாது. அடாப்டர் அப்படியே வைக்கலான்னா அதில் எனக்கு அந்த மாதிரி தேவையில்லை, எனக்கு வெறும் கேபிள் மட்டும் வர மாதிரி வேணும் அப்படின்னாங்க. பர்ஃபெக்டாக உட்கார வச்சாச்சு. அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. யூஎஸ் போர்டு வித் 5.1 டிகோடர் டால்பி சிஸ்டம் சவுண்டு செட்டு ஆன் ஆஃப் ஆப்டிக்கல் கோவாக்சல் ஏஆர்சி 3 லைட்டு இருந்துச்சுன்னா ஆக்ஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒர்க் ஆகும். 5.1 லைன் வெளியில் டிகோடர் டால்பி சவுண்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா போர்டு ஆம்ப்ளிஃபயரில் வைக்கிறதோட ஃப்ரீ ஆம்ப்ளிஃபயர் பாட்டும் கேட்டுக்கலாம். 5.1 லைனு டிகோடர் டிவிக்கு லைனாக எடுத்துக்கலாம். HDMI கோவாக்சல் ஆப்டிக்கல். ஓகேவா?